வணக்கம். ஃபாஸ்ட் 7 நியூஸ். கொடைக்கானலில் தனியார் பள்ளியின் தலைமை ஆசிரியர் உதவியில் ஏழை மாணவன் கராத்தே போட்டியில் இந்தியா சார்பில் உலக சாதனை. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் நாயுடுபுரத்தில் உள்ள பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் 9வது வகுப்பு படிக்கும் மாணவன் இயேசுராஜ். இவர் அப்பா ஒரு கூலி தொழிலாளி, ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர். கொடைக்கானலில் உள்ள கராத்தே மாஸ்டர் சக்திவேல் என்பவரிடம் கடந்த 4 வருடங்களாக கராத்தே பயின்று வந்தார். இந்த ஆண்டு பஞ்சாபில் இன்டர்நேஷனல் கராத்தே சாம்பியனுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் வறுமை காரணமாக பஞ்சாப் போக முடியாமல் இருந்தது. இந்நிலையில் இந்த பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் சகோதரிகளும் சேர்ந்து இவருக்கு பணமுதவி செய்து பஞ்சாப் மாநிலத்திற்கு சக்திவேல் மாஸ்டர் உதவியுடன் அனுப்பினர். அங்கு கடந்த 4 நாட்களுக்கு முன் நடைபெற்ற இன்டர்நேஷனல் சோட்டோ கப் கராத்தே போட்டியில் 16 நாடுகள் போட்டியிட குமிட்டே என்ற பிரிவுகளில் 8 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இதில் இந்தியா சார்பில் இயேசுராஜ் போட்டியிட்டு அனைவரையும் வென்று 2வது இடத்தை அடைந்தார். இதில் 2வது பரிசான வெள்ளிப்பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இன்று கொடைக்கானலில் மாணவர் இயேசுராஜ் பிரசன்டேஷன் கான்வென்ட் தலைமை ஆசிரியரிடம் ஆசி பெற்று நன்றி கூறினார். ஃபாஸ்ட் 7 நியூஸ் செய்திகளுக்காக கொடைக்கானலிலிருந்து செய்தியாளர் கோடை ரஜினி.